2017 பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் 8 படம் வந்துச்சு. இந்த படத்துல வரக்கூடிய ஆரம்ப காட்சிகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா கியூபால இருக்கக்கூடிய ஹவானா சிட்டில எடுத்திருப்பாங்க. அந்த காட்சிகளை நம்ம பாக்குறப்ப கியூபால பழைய கார்களுடைய பாரம்பரியம் அதிகமா இருக்குதுன்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இது போல பாத்தீங்கன்னா கியூபால அதிகமான பழைய கார்கள் ஏன் பயன்படுத்துறாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். கியூபாவை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து அவங்க கார் உற்பத்தி அப்படிங்கறத செய்யறது இல்ல. அவங்க முழுக்க வெளிநாடுகளை கார்களுக்காக நம்பி இருந்தாங்க. 1919 ஆண்டுகளுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பக்கத்து நாடா இருக்கக்கூடிய அமெரிக்கால இருந்து கார்கள் அப்படிங்கிறது கியூபா நாட்டுக்கு இறக்குமதி செய்ய ஆரம்பிச்சாங்க. கார் பிராண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவர்லெட், ஃபோர்டு, டோஜ் இந்த மாதிரியான கம்பெனிஸ் பெரும்பாலும் இறக்குமதி செய்யப்பட்டது. கியூபால கார் இறக்குமதி அதுக்கப்புறம் கார் சந்தை நல்லா போய்கிட்டு இருக்கப்ப 1959 கியூபாவோட தலைவரா வந்த ஃபிடல் காஸ்ட்ரோ அமெரிக்கால இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய எல்லா கார்களையும் தடை செஞ்சாரு. இது மட்டும் இல்லாம அமெரிக்கால இருந்து வரக்கூடிய கார் ஸ்பேர்ஸும் தடை செஞ்சாரு. இந்த சட்டத்தினால பாத்தீங்கன்னா கியூபால அதிக யூஎஸ் கார்களை வச்சிருக்கக்கூடிய மக்கள் சிரமத்துக்கு உள்ளானாங்க. கியூபா மக்களுக்கு அப்ப இருந்தது ரெண்டே வாய்ப்பு தான். கார்களை பயன்படுத்தாம அதை ஸ்கிராப்புக்கு போடுறது, இல்லனா இருக்கக்கூடிய காரை எப்படியோ ஒண்ணு பராமரிச்சு ஓட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதில் இரண்டாவது வாய்ப்பாக இருந்த தங்களுடைய காரை தங்களே பராமரித்து ஓட்ட வேண்டும் என்று கியூபா மக்கள் முடிவு செய்தனர். இதனால் கார் வைத்திருக்கும் அனைவரும் தங்களுடைய கார்களுக்கு தாங்களே மெக்கானிக் ஆனார்கள். சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள்ல இருக்கிற கார்களுடைய ஸ்பேர்ஸை வாங்கி அதை ஆல்டர் செஞ்சு அவங்களுடைய கார்களுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம கியூபா மக்கள் அவங்களுடைய கார்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரா பெயிண்ட் பண்ணாங்க. இப்படியே 57 ஆண்டுகள் புது கார்கள் என்பது இல்லாமல் பழைய கார்களையே கியூபா மக்கள் பயன்படுத்தி வந்தனர். 2016 ஆண்டுல தான் பாத்தீங்கன்னா கியூபால ஒரு புது சட்டம் இயற்றப்பட்டுச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு கார்களை தாராளமா நாம இறக்குமதி செய்யலாம், அதை வியாபாரமும் கியூபால செய்யலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டாங்க. ஆனா இருந்த போதும் பாத்தீங்கன்னா வரி அப்படிங்கிறது அதிகமா அந்த கார்களுக்கு விதிக்கப்பட்டது. இதனாலேயே புது கார்களோட வியாபாரம் அப்படிங்கிறது பெரிய அளவுல இல்லாம மக்கள் பழைய கார்களையே மீண்டும் தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது போன்ற பல காரணங்களால பாத்தீங்க அப்படின்னா கியூபாவுடைய பாரம்பரியத்திலையும் இந்த பழைய கார்கள் என்பது கலந்துருச்சு. அது மட்டும் இல்லாம கியூபா நாட்டினுடைய சாலைகளையும் வண்ணமயமா மாத்திருச்சு. ஆனா இது போல பழங்கால கார்கள் பாத்தீங்க அப்படின்னா பாக்கிறதுக்கு நல்லா இருந்தாலும் கூட சுற்றுச்சூழலுக்கு இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். அதன் காரணமா தான் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெட்ரோல், டீசல் ரெண்டையும் தவிர்த்து இவி போன்ற வெஹிக்கிள்ஸ் வெளிவந்துகிட்டு இருக்குது. கார் விமர்சனம் அப்படிங்கிற இந்த சேனல் சார்பா பாத்தீங்கன்னா நீங்க வாங்கக்கூடிய புது கார்களுக்கு ஃபாஸ்டாக் தேவை அப்படின்னா எங்க சார்பா ஃப்ரீயா ஃபாஸ்டாக் நாங்க வழங்கிட்டு இருக்கோம். ஒருவேளை புது ஃபாஸ்டாக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயா தேவை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் டீடைல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கியூபா கார்களை குறித்த இந்த தகவல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.